இந்த சுமங்கலி பாக்கியம் அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டால், கணவர் வாழும் வரை தான் வாழ்தல், அதுதான் சுமங்கலி பாக்கியம். சில பேருக்கு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, சாமி எனக்கு அந்த மாங்கல்ய பாக்கியம் நல்லா இருக்கான்னு பாருங்க. இந்த மாங்கல்ய பாக்கியம் நிரந்தரமாக கிடைக்கணும்னு ஆசைப்படுறவங்க மாரியம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போகிறது ரொம்ப நல்லது. மாங்கல்யத்தில் குங்குமம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வலதுகால் அதிகமாக பயன்படுத்தி உணவு சமைக்கும் பொழுது, அதாவது வலதுகால் உங்களுக்கு எந்த இடத்துக்கு போனாலும், முக்கியமாக எங்கே போனாலும் அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. உணவு சமைக்கும் பொழுது சௌந்தரிய லகரி, அரிசி கழுவும் போது, காய்கறி வெட்டும் போது, இதெல்லாம் போது சௌந்தரிய லகரி. சௌந்தரிய லகரிக்கு இணையான ஒரு இதே கிடையாதுங்க. சௌந்தரிய லகரியை வச்சு தான் நியூமராலஜி அப்படிங்கிற ஒரு உருவாக்கம், ஜீரோ அப்படிங்கிற அறிஞர் உருவாக்குனதாக ஒரு வரலாறு. அந்த மாதிரி சௌந்தரிய லகரியை யாரெல்லாம் சொல்கிறீங்களோ, அருமையாக அம்பாவை உபாசிக்கிறதுக்கு சௌந்தரிய லகரி ரொம்ப ஆனந்தங்க. அந்த சௌந்தரிய லகரியை சொல்வதால் கண்டிப்பாக அனைவருக்கும் சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அற்புதமான ஒரு சுமங்கலி பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் மக்கள் சுமங்கலித்தன்மையை நிரந்தரமாக பெறக்கூடிய ஒரு சக்தியும், கணவருக்கு நோய்வாய்ப்படாத சக்தியும், சர்ப்பதோஷ நிவர்த்தியும், இதெல்லாம் சௌந்தரிய லகரி சொல்கிறதுனால கிடைக்கும். அதாவது ஒரு மந்திரத்தை சொல்கிறது பிழை இல்லாமல் சொல்லணும். ஒருவேளை பிழையாக இருந்தால் எந்த அம்பாளை நினச்சி சொல்கிறீங்களோ அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கணும், எனக்கு இதை பிழையில்லாமல் என் நாவில் வருவதற்கு, என் நாவில் சரஸ்வதியாக இருந்து பிழையின்றி வருவதற்கு அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை வச்சுட்டு சொல்ல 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 பழக்கமாயிடும். சொல்ல சொல்ல இனிக்கும். அவன் திருநாமத்தை சொல்லி அழுது அவர்களுடைய அனைத்து ஆசீர்வாதங்களையும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் மாரியம்மன் கோவிலுக்கு செல்வதால் கண்டிப்பாக சுமங்கலி பாக்கியம் நிரந்தரமாக, தீர்க்க சுமங்கலி பவ என்று சொல்லி வாழ்த்துவார்கள். காணமனம் விழையுதே அம்மா, உன்னை காணமனம் விழையுதே, காணமனம் விழையுதே அம்மா, உன்னை காணமனம் விழையுதே. ஆனந்த மோகன புன்னகையை என்று, ஆனந்த மோகன புன்னகையை என்று காணமனம் விழையுதே அம்மா, உன்னை